வீட்டில் இருக்க குறைவான பொருட்கள் வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்யலாம் வாங்க. 1/2 கப் ரவை எடுத்திருக்கேன், 2 கப் கோதுமை மாவு, கொஞ்சோண்டு உப்பு, வேறொரு பாத்திரத்தில் 1 கப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன், நாட்டு சர்க்கரை. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை கொதிக்க வச்சிடலாம். பாகு லேசாக காஞ்சதுக்கப்புறம் இது கூடயே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு உங்களுக்கு அதிகமாக தேவை அப்படின்னா 1/2 கப்பு கூட சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 1 கப் தான் சேர்த்துருக்கேன். நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதுலேயே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனைக்காக இதை சேர்த்துட்டு ஒரு 1/2 மணி நேரம் தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா ஊறுறப்ப தான் நல்லா ப்ளஃபியாக வரும் இந்த ஸ்நாக்கு. நம்ம குட்டீஸ்க்கு 1 வாரம் கூட வச்சு இதை கொடுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து விடலாம். ஒரு சைடு நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டு மறுபடியும் இன்னொரு பக்கம்